ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு கவின்ஸ் கிரியேட்டிவ் எக்ஸ்பெரிமெண்ட் யூடியூப் சேனல். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபியூஸ் பண்ண பல்பு எப்படி ரெடி பண்ணணும்னா வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பல்புக்கு மேலே இருக்கிறது எப்படி கழட்டிக்கணும். கழட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நிறைய பல்ப் இருக்கும். இந்த பல்பில் இந்த மாதிரி வச்சு ஒவ்வொரு பல்பாக எல்லாத்துக்கிட்லேயும் டிவைடர் இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் இது போல் டிவைடர் எடுத்துக்கங்க. இரும்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு கரண்ட்டில் கையில் சாக்கு அடிச்சுக்கும். இப்படி ஒவ்வொன்றா வச்சு செக் பண்ணணும். நம்ம கரண்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிட்டோம். இப்படி தான் இருக்குது பாருங்கள். நான் செக் பண்ணுறேன், இன்னும் வச்சு செக் பண்ணுறேன். இதில் நிறைய எல்இடிஸ் இருக்கும். இந்த ஒவ்வொரு எல்இடிஸ்லேயும் டிவைடர் 2 சைடையும் வச்சு நம்ம செக் பண்ணணும். எல்லா பல்பையும் செக் பண்ணுங்கள். எல்லா பல்பையும் செக் பண்ணுறப்ப அந்த ஃபியூஸ் பண்ண பல்பில் நம்ம கரெக்டாக வைக்கிறப்ப பல்ப் தெரியும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பல்பு நல்லாவே எரியுது. அவ்வளோதான் வியூவர்ஸ். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எந்த பல்பில் வச்சு அந்த மாதிரி எரிஞ்சதோ எரிஞ்சதோ யூஸ் பண்ண பல்பு அதுதான். அந்த பல்பை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அந்த ஒரே ஒரு எல்இடியை மட்டும் நம்ம இப்போ ரிமூவ் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இதுக்கு மேலே அதை ரிமூவ் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சால்ட்ரிங் பண்ணலாம். சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு தேவையான எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம் அந்த ரிமூவ் பண்ண பல்ப் இருந்த இடத்துல நம்ம இப்போ 2 சால்ட்ரிங் பண்ணிட்டோம். ப்ளஸ் மைனஸே 2 சரி சால்ட்ரிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம இப்போ இது போட்டுக்கலாம். நம்ம இப்போ போட்டோம். நம்ம இதை ரீசன் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தா நல்லாவே தெரியும், பல்ப் நல்லாவே எரியுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இதான் நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.